Good morning, students. We started ER lesson. So, in previous classes, we learned about what is oxygen, what are the uses of oxygen, then what are the physical and chemical properties of oxygen, and all we learned in previous classes. Now, we are going to see about nitrogen. So first one is occurrence of nitrogen. So nitrogen is the fourth most abundant element in the human body. Human body la nitrogen the fourth most abundant element. It accounts for about 3% of the mass of the human body. Human body la mass la 3% நைட்ரஜன் தான் அக்கௌண்ட் ஆயிருக்கு. இட் இஸ் தாட் டு பி த செவன்த் மோஸ்ட் அபண்டன்ட் எலமெண்ட் இன் த யூனிவர்ஸ். யூனிவர்ஸ்ல இதுதான் செவன்த் மோஸ்ட் அபண்டன்ட் எலமெண்ட். தென் டைட்டன் த லார்ஜஸ்ட் மூன் ஆஃப் சர்டன். டைட்டன் அப்படின்றது லார்ஜஸ்ட் மூன் யாருக்கு? சர்டனுக்கு. அங்க பார்த்தனா It is made up of 98% of nitrogen. So Titan appears the largest moon for moon of Saturn. So it contains, it is made up of 98% of nitrogen. Nitrogen occurs both in free state and combined state. Nitrogen free state la irukum, combined state la irukum atmosphere la. So nitrogen exists in free state in the atmospheric air as dinitrogen. Air la atmospheric air la nitrogen thaniya da irukum, yaar kudaiyum seindirukada matha element oda seindilla thaniya nitrogen irukku. Eppadi irukumna dinitrogen N2 abindha irukum. Okay, then it is present in vulcanoic gases and the gases evolved by burning of coal. Volcanic gases. So volcanic gases evolved by burning coal. Coal erikkum bodu illa volcanoes la irundhu varra gases la inda nitrogen present a irukku. Then nitrogen is present in idha free state la irukku. Nitrogen mattum dhaan ipdi irukku N2 nu. So combined state la how the nitrogen be appadina, it is in the form of minerals. Nitrogen is in the form of minerals in combined state, that is potassium nitrate and chyle saltpeter, sodium nitrate. Nitre appdin solranga illa potassium nitrate, chyle saltpeter illa sodium nitrate appdin solranga. It is present in organic matter such as proteins, enzymes, nucleic acid, etc. It is present in organic matter. Organic matters la id irukku, proteins, enzymes, nucleic acids la ella inda nitrogen da irukku. We need protein, right? That protein and all this nitrogen only there. Okay, right? So these are the some information about nitrogen. So in human body, nitrogen is the fourth most abundant element, right? Then in mass, the solna human body la in mass the 3% vandu nitrogen is accounting. Then universe la seventh most abundant element is this nitrogen. Then 98% of nitrogen is there in எஸ் டைட்டன் அப்படின்ற மூன் லார்ஜஸ்ட் மூன் யாருக்கு? சாட்டர்ன். அங்கே வந்து 98% ஆஃப் நைட்ரஜன் இஸ் தேர். நைட்ரஜன் அக்வர்ஸ் போத் இன் ஃப்ரீ ஸ்டேட் அண்ட் கம்பைன்ட் ஸ்டேட். இன் ஃப்ரீ ஸ்டேட் இட் எக்ஸிஸ்ட் அஸ் N2 டை நைட்ரஜன். ஓகே, இன் கம்பைன்ட் ஸ்டேட் இட் எக்ஸிஸ்ட் அஸ் மினரல்ஸ் லைக் பொட்டாசியம் நைட்ரேட் KNO3, தென் சோடியம் நைட்ரேட் NaNO3, தென் ஆர்கானிக் மேட்டர் சச் அஸ் ப்ரோட்டீன்ஸ், என்சைம்ஸ், நியூக்ளிக் ஆசிட்ஸ் all contains this nitrogen only. Okay, right? So these are the occurrence of nitrogen.
Next, we are going to see about physical properties of nitrogen. It is colorless, tasteless, odorless gas. It is slightly lighter than air. Air avida konjo thickness adhigam. Sorry, thickness kammi. It is slightly lighter than air. Air avida thickness kammi, density kammi. Light romba kadaiyadhu. It is slightly soluble in water. Thannila light karaiyum. Nitrogen can be changed into liquid. Nitrogen actually gas. But we can able to change this nitrogen as water, liquid form. Okay, how it is changed as liquid means at low temperature korakumbodhu idu liquid state ku maarirum. So paaka eppadi irukuma, it looks like water. Then when it freezes, it becomes a white solid. நைட்ரஜன் ஃப்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒயிட் சாலிடாக மாறிடுமா. இட் இஸ் நியூட்ரல் டு லிட்மஸ் வித் ஆக்சிஜன். நியூட்ரல் ஆக்சிஜனோட நியூட்ரலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கலர்லெஸ், டேஸ்ட்லெஸ், ஓடர்லெஸ் கேஸ், ஸ்லைட்லி லைட்டர் தென் ஏர். இட் இஸ் சாலியபிள் இன் இட் ஸ்லைட்லி சாலியபிள் இன் வாட்டர். தண்ணியில் கொஞ்சம் போல கரையும். இதை லிக்விடாக மாற்ற முடியும். லிக்விடாக மாறிடுச்சுனா இட் லுக்ஸ் லைக் வாட்டர், வாட்டர் மாதிரி இருக்கும். வென் இட் ஃப்ரீசஸ், இட் பிகம்ஸ் எ ஒயிட் சாலிட். ஓகே, இட் இஸ் நியூட்ரல் டு லிட்மஸ் லைக் ஆக்சிஜன். ஸோ தீஸ் ஆர் ஆல் தி சம் ஃபிசிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் நைட்ரஜன். நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சி அபவுட் சம் ஆஃப் த கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் திஸ் நைட்ரஜன். ஸோ கெமிக்கல் ப்ராப்பர்ட்டி. So in that we are going to see the first, the chemical reactivity of the nitrogen. So nitrogen is inactive at ordinary condition. Nitrogen is inactive, active irukkade, it is inactive at ordinary condition. It combines with many elements at high temperature and pressure. If we increase temperature and pressure, it will be active. Okay. Or in the presence of catalyst podumbodhu it will be active. Otherwise nitrogen is inactive at ordinary condition. If we change the condition, if the temperature is increased, if pressure is increased, or if we use the catalyst, so the chemical reactivity of the nitrogen is increases. Okay, otherwise this nitrogen is inactive. Okay, next combustion. So combustion is nothing but burning. Yes, oxygen is need for burning, but this nitrogen is neither combustible adu eriyadu. It is not a supporter of combustion. Supportum pannadu combustion ku nitrogen ku is not related. So nitrogen in the air moderates the rate of combustion. So nitrogen la ulla oxygen irukku pathiya, air la ulla oxygen da combustion rate moderate pannuvaliya. The nitrogen is not combustible and not supporter of combustion appdin solranga. Adoda speed rate is nothing but speed. So nitrogen in the air, air la ulla the nitrogen just enna pannuma, moderate pannu eda rate, speed of the combustion. Speed of combustion cheyum, it can able to moderate panna mudiyum. Rate is nothing but speed. அந்த கம்போஷன் நடக்கிற ஸ்பீடை இட் கேன் மாடரேட். ஓகே, எங்கே இருக்கிற நைட்ரஜன், ஏர்ல உள்ள நைட்ரஜன். பட் நைட்ரஜன் இஸ் நெய்தர் கம்போசிட்டபிள் நார் அ சப்போர்டர் ஆஃப் கம்போஷன். ஓகே, ஸோ நைட்ரஜன் இஸ் கெமிக்கலி இன்ஆக்டிவ், பட் சர்டன் கண்டிஷன் இட் இஸ் கெமிக்கலி ஆக்டிவ். வாட் ஆர் ஆல் த கண்டிஷனா? இன்க்ரீசிங் தி டெம்பரேச்சர், ஹை டெம்பரேச்சர் அண்ட் ஹை ப்ரெஷர், ஆர் இன் பிரசன்ஸ் ஆஃப் கேட்டலிஸ்ட் இட் வில் பி மோர் ரியாக்டிவ். Then combustion, it is not combustible and not, it is not a supporter of combustion, but it can alter it, it can moderate the rate of combustion. Right, next one is reaction with metals. Reaction with metals. So metals, nitrogen oda react aayi, they give metal nitrides. So calcium, it is a metal. It reacts with nitrogen and gives calcium nitride, CA3N2.
The valency of calcium is 2. The valency of nitrogen is 3. So valency mari mari eludhanum. Calcium oda valency nitrogen ku podanum, nitrogen oda valency calcium ku podanum. So the formula will be Ca3n2. So listen, calcium Ca, right? Nitrogen N. So the valency of calcium is 2. The valency of nitrogen is 3. So we have to write the formula in a opposite manner. So idoda valency, calcium oda valency, we should write near nitrogen. Then nitrogen oda valency we write near calcium. So Ca3N2 opposite aalidan. இதோட வேலன்சி அதுக்கு பக்கத்துலையும் அதோட வேலன்சி இதுக்கு பக்கத்துலையும் எழுதணும். ஸோ வாட் இஸ் த வேலன்சி ஆஃப் கால்சியம் அப்படின்னு கேட்டால் இங்கே பார்த்து சொல்லணும் 2. தென் வாட் இஸ் த வேலன்சி ஆஃப் நைட்ரஜன் கேட்டால் இங்கே பார்த்து சொல்லணும் தட் இஸ் 3. ஸோ ஆப்போசிட்டாக தான் எழுதுவாங்க. இட் இஸ் கால்ட் அஸ் கிறிஸ் கிராஸ் மெத்தட், மெத்தட் ஆஃப் ரைட்டிங் தி கெமிக்கல் ஃபார்முலா. ஓகே ரைட். ஸோ கால்சியம் இஸ் அ மெட்டல், இட் ரியாக்ட்ஸ் வித் நைட்ரஜன். ஸோ இட் யூஸ் கால்சியம் நைட்ரைடு. ஸோ மெட்டல்ஸ் எல்லாம் நைட்ரஜனோட சேரும்போது மெட்டல் நைட்ரைட்ஸ் ஃபார்ம் ஆகுமா? ஸோ ஹியர் ஒன் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. ஹியர் கால்சியம் இஸ் அ மெட்டல், இட் ரியாக்ட்ஸ் வித் நைட்ரஜன், யூஸ் கால்சியம் நைட்ரைடு. ஓகே ரைட். நெக்ஸ்ட், ரியாக்ஷன் வித் நான் மெட்டல்ஸ். நான் மெட்டல்ஸ் ஆன் ரியாக்ஷன் வித் நைட்ரஜன் இட் யூஸ் நைட்ரஜன் காம்பவுண்ட், நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸை கொடுக்கும். ஸோ ஹைட்ரஜன் இஸ் அ நான் மெட்டல், ஹைட்ரஜன் இஸ் ஒன் ஆஃப் த எக்ஸாம்பிள் ஃபார் நான் மெட்டல். This hydrogen on reaction with nitrogen, it gives ammonia and nitrogen compound. So ammonia is one of the nitrogen compound. Okay, so hydrogen is a non-metal, it reacts with nitrogen and it gives ammonia. Ammonia H2 plus N2 gives 2NH3. Okay, so metals oda serumbodhu nitrogen metal nitride form aagum. நான் மெட்டலோட சேரும் போது இட் கிவ்ஸ் நைட்ரஜன் காம்பவுண்ட். ஸோ ஹியர் நைட்ரஜன் அண்ட் ஹைட்ரஜன் கம்பைன்ஸ் அண்ட் கிவ்ஸ் அமோனியா ஆஸ் அ நைட்ரஜன் காம்பவுண்ட். ஓகே ரைட். நெக்ஸ்ட் வி ஆர் கோயிங் டு சீ தி, ஸோ தீஸ் ஆர் ஆல் தி சம் கெமிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் நைட்ரஜன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இஸ் கெமிக்கல் ஆக்டிவிட்டி, ரியாக்டிவிட்டி. கெமிக்கல் ரியாக்டிவிட்டி இஸ் சம்வாட் புவர் ஃபார் நைட்ரஜன். But if we change the condition change பண்ணிட்டோம், temperature increase பண்ணிட்டோம், pressure increase பண்ணிட்டோம், ஆர் இஃப் வி புட் அ கேட்டலிஸ்ட் அப்படின்னா அதோட கெமிக்கல் ரியாக்டிவிட்டி அதிகமாயிடும். ஓகே தென் வாட் இஸ் கம்பர்ஷன் மீன்ஸ், கம்பர்ஷன் மீன்ஸ் எரியுது, எரிய ரியாக்ஷன். ஃபார் தட் ஆக்சிஜன் இஸ் நீடட், பட் நைட்ரஜன் இஸ் நாட் அ சப்போர்டர் ஆஃப் கம்பர்ஷன். இது கம்போசிட்டபிள் சப்ஸ்டன்ஸும் கிடையாது. பட் இது என்ன செய்யும், கம்பர்ஷன் ரியாக்ஷனை அதோட ரேட்டை மாடரேட் பண்ணும். தென் reaction with metals, metals on reaction with nitrogen it gives metal nitrides. Then reaction with non-metals, yes, non-metals on reaction with nitrogen gives ammonia, a nitrogen compound, right? So these are the some chemical properties of the nitrogen. Next we are going to see some uses of nitrogen, right? Uses of nitrogen. Liquid nitrogen is used as a refrigerant. Liquid nitrogen யூஸ் பண்ணி குளிர் ஊட்டுவாங்களா, ரெஃப்ரிஜரண்டாக யூஸ் பண்ணுவாங்க. Then it provides an inert atmosphere for conducting certain chemical reaction. ஒரு சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கிறதுக்கு ஏதுவான அட்மாஸ்பியரை இந்த நைட்ரஜன் கொடுக்குது. ஓகே, இட் ப்ரொவைட்ஸ் அன் இனர்ட் அட்மாஸ்பியர் ஃபார் கண்டக்டிங் சர்டன் கெமிக்கல் ரியாக்ஷன். Then very very useful information, this use. Yes, the nitrogen is used to prepare ammonia. In the ammonia preparation, enna process na Haber's process appdi solluvaanga. In the ammonia prepare pandradhanaala enna is use, what is the use of this ammonia appdi ketena, so in the ammonia use pannina nariya fertilizers la prepare pannuvaanga. Seriya, what is fertilizers? Fertilizers na uram, idhu dhaan vandu plant ku needed, plant growth ku. So in the ammonia the basic thing for the preparation of this fertilizer, nitric acid, idukla the basic yarda in the ammonia da venum. So this ammonia is prepared by using this nitrogen. By what process? Haber's process. Then nowadays it is used as a substitute for compressed air in tires.
நீயே பார்த்துருப்ப, எஸ் பெட்ரோல் ப்ராடக்ட்ல நைட்ரஜன் கேஸும் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க டயர்ல. ஸோ அதான் நவ டேஸ் இட் இஸ் அ சப்ஸ்டியூட், இட் சப்ஸ்டியூட் ஃபார் கம்ப்ரஸ்ட் ஏர் இன் டயர்ஸ். தென் அப்புறம் மெர்க்குரியில தெர்மாமீட்டர் ஃபில் பண்றதுக்கும் இந்த நைட்ரஜன் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஓகே ரைட், இட் இஸ் யூஸ்ட் ஃபார் ஃபில்லிங் த ஸ்பேஸ் அபவ் மெர்க்குரி இன் ஹை டெம்பரேச்சர் தெர்மாமீட்டர் டு ரெடியூஸ் த எவாப்ரேஷன் ஆஃப் மெர்க்குரி. ஸோ மெர்க்குரி எவாப்ரேட் ஆகாமல் இருந்து ஃபில் பண்ணுறதுக்கு தெர்மாமீட்டரில், ஸோ திஸ் நைட்ரஜன் இஸ் ஹெல்பிங் ரைட். நெக்ஸ்ட் மெனி எக்ஸ்ப்ளோசிவ், எக்ஸ்ப்ளோசிவ் மீன்ஸ் வெடிக்கிறது இல்லை, சச் அஸ் டிஎன்டி ட்ரை நைட்ரோடொலியின், டிஎன்டி இஸ் நத்திங் பட் ட்ரை நைட்ரோடொலியின், நைட்ரோகிளிசரின் அண்ட் கன் பவுடர் கண்டைன்ஸ் நைட்ரஜன். ஓகே ரைட், நெக்ஸ்ட் இட் இஸ் யூஸ்டு ஃபார் த ப்ரிசர்வேஷன் ஆஃப் ஃபுட்ஸ், ஃபுட்டை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்கெலாம் திஸ் நைட்ரஜன் இஸ் யூஸிங். மேனுஃபேக்சரிங் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ஸ், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்னா வீட்டில் யூஸ் பண்ணுற சில்வர் பாத்திரம், அதை மேனுஃபேக்சரிங் பண்ணுற இடத்துல. தென் ரெடியூசிங் ஃபயர் ஹசார்ட்ஸ், ஃபயர் ஹசார்ட்ஸ் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு, அண்ட் அஸ் அ பார்ட் ஆஃப் த கேஸ் இன்கேண்டசன்ட் லைட் பல்ப்ஸ், இன்கேண்டசன்ட் லைட் பல்ப்ஸ் அங்கெல்லாம் அந்த அதுக்கு தேவையான அந்த கேஸ் பல்ப்ஸ்லாம் இந்த நைட்ரஜன் கேஸ் வந்துட்டு யூஸ் ஆகுதான். ஓகே ரைட், ஸோ தீஸ் ஆர் தி சம் யூசஸ் ஆஃப் நைட்ரஜன். ஓகே ஸோ ஃபர்டிலைசராக யூஸ் பண்ணலாம், லிக்விட் நைட்ரஜன் யூஸ் ஆகும் ரெஃப்ரிஜரேட்டராக, தென் இன்கேண்டசன்ட் பல்ப்னா இதுதான் இந்த பல்பில் யூஸ் ஆகுதான். ஓகே இன்கேண்டசன்ட் பல்பில், ஸோ தீஸ் ஆர் ஆல் தி சம் யூசஸ் ஆஃப் நைட்ரஜன். ஓகே நவடேஸ் நைட்ரஜன் இஸ் யூஸ்ட் அஸ் அ சப்ஸ்டியூட் ஃபார் கம்ப்ரஸ்ட் ஏர் இன் டயர்ஸ். சொன்னோம்ல எஸ் ஏர்ல பார்த்தனா நைட்ரஜன் கேஸை ஃபில் பண்ணுவாங்க, நீ பார்த்துருப்ப எல்லாருமே. ஹவ் யூ நோட்டீஸ்ட் இட், வை டூ பீப்புள் ப்ரிஃபர் நைட்ரஜன் இன்ஸ்டெட் ஆஃப் கம்ப்ரஸ்ட் ஏர் இன் டயர்ஸ் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ யூ திங்க் இட், ஐ ஆன்சர் யுவர் க்வெஸ்சன் இன் ஜூம் மீட்டிங். ஓகே ரைட், நெக்ஸ்ட் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன். ஸோ வாட் இஸ் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன் அப்படின்னா, லிசன், ஃபார் த க்ரோத் ஆஃப் பிளான்ட் நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸ் ஆர் நீடட். ஓகே ஸோ பிளான்ட் க்ரோத் ஆகுறதுக்கு நைட்ரஜன் காம்பவுண்ட் வந்து நீடட், ஆனால் ஏர்ல வந்து நைட்ரஜன் தனியாக இருக்குது. ஸோ அப்படி இருந்தால் அதுக்கு யூஸ் கிடையாது, நைட்ரஜன் காம்பவுண்டாக வேணும். ஸோ அப்படி காம்பவுண்டாக மாற்றி மண்ணில் நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணணும், சரியா? அதுக்கு பேர் தான் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன். நைட்ரஜன் கெட் சர்க்குலேட்டட் இன் த ஏர், சாயில் அண்ட் லிவிங் திங்ஸ் அஸ் த எலமெண்ட் இட் செல்ஃப் ஆர் இன் த ஃபார்ம் ஆஃப் காம்பவுண்டர். ஸோ காம்பவுண்டாவோ இல்லை எலமெண்ட்டாவோ அதில் இருக்கணும். முக்கியமாக காம்பவுண்டாக இருந்தால் தான் பிளான்ட்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ நைட்ரஜனை நிலைப்படுத்தணும், நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணணும். ஓகே ஜஸ்ட் அஸ் தேர் இஸ் அ சர்க்குலேஷன் ஆஃப் கார்பன் இன் நேச்சர், ஸோ ஆல்சோ தேர் இஸ் அ சர்க்குலேஷன் ஆஃப் நைட்ரஜன். நம்மளை சுற்றி கார்பன் எப்படி இருக்கிற மாதிரி நைட்ரஜனும் இருக்கான், சரியா? இட் இஸ் எசென்சியல் ஃபார் த ப்ராப்பர் க்ரோத் ஆஃப் ஆல் பிளான்ட்ஸ் தான் சொல்லி நான் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் பிளான்ட் க்ரோத் ஆகுறதுக்கு, எஸ் இந்த நைட்ரஜன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். பிளான்ட்ஸ் என்ன செய்ய முடியாது அப்படின்னா, யாரில் உள்ள நைட்ரஜன் எலமெண்ட்டாக இருக்கும், நைட்ரஜன் யார் மேலே யாரில் N2 நைட்ரஜன் மட்டும்தான் இருக்கும், அந்த எலமெண்ட்டை அதால் யூஸ் பண்ணிக்க முடியாது அது க்ரோ பண்ணுறதுக்கு. ஸோ த பிளான்ட்ஸ் கேனாட் மேக் யூஸ் ஆஃப் தி எலமெண்டல் நைட்ரஜன் ஃப்ரம் த ஏர் அஸ் சச், ஏர்ல இருக்கிறத அப்படியே அதால் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த நைட்ரஜன் ஏர்ல உள்ள அந்த நைட்ரஜனை சாலியபிள் நைட்ரஜன் காம்பவுண்டாக மாற்றணும். த பிளான்ட்ஸ்க்கு என்ன வேணும், நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸ் தான் நீடட் ஃபார் தர் ப்ராப்பர் க்ரோத். ஸோ தஸ் பிளான்ட்ஸ் டிபெண்ட் ஆன் த ப்ராசஸ் டு சப்ளை வித் நைட்ரேட்ஸ், நைட்ரேட்ஸ் அப்படின்ற காம்பவுண்டாக தான் பிளான்ட்டுக்கு வேணுமா, தென் ஒன்லி தே வில் க்ரோ இன் அ எஃபிஷியன்ட் மேனர். ஓகே ஸோ அப்போ இந்த மாதிரி மாற்றணும், ஏர்ல உள்ள நைட்ரஜன் தனியாக இருக்கிற எலமெண்ட்டை நைட்ரஜன் காம்பவுண்ட்ஸாக மாற்றி ஃபிக்ஸ் பண்ணணும், யாருக்காக, அந்த பிளான்ட்டோட க்ரோத்துக்காக. ஸோ அந்த ஃபிக்ஸேஷனுக்கு பேர் தான் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன். ஸோ ஏதாவது ஒரு ப்ராசஸ் மூலமாக அதை செய்யணும், எனி ப்ராசஸ் தட் கன்வெர்ட்ஸ் நைட்ரஜன் இன் த ஏர் இன்டூ அ யூஸ்ஃபுல் நைட்ரஜன் காம்பவுண்ட் இஸ் கால்ட் தட் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன். இதான் இம்பார்ட்டண்ட்டு, ஏதோ ஒரு ப்ராசஸ் மூலமாக ஏர்ல உள்ள நைட்ரஜனை
அதோட நைட்ரஜன் காம்பவுண்டாக யூஸ்ஃபுல்லாக மாற்றி நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணணும். அப்படி ஃபிக்ஸ் பண்ணுற அந்த மெத்தடுக்கு பேர் தான் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன். ஸோ ஃபிக்ஸேஷன் ஆஃப் நைட்ரஜன் இஸ் கேரிட் அவுட் போத் நேச்சுரலி அண்ட் பை மேன். நம்மளும் செய்யலாம் அந்த நைட்ரஜனை சரியாக ஃபிக்ஸேஷன் பண்ணுற மெத்தட், அதோட காம்பவுண்டாக மாற்றுறதை, நைட்ரஜன்ற எலமெண்ட்டை காம்பவுண்டாக மாற்றி யூஸ்ஃபுல்லாக மாற்றலாம் பிளான்ட்டுக்கு, நம்மளும் செய்யலாம். அதுக்கு பேர் ஆர்டிஃபிஷியல் ஃபிக்ஸேஷன். நேச்சுராகவே நடக்கும், நைட்ரஜன் தனியாக இருக்கிறது நைட்ரஜன் காம்பவுண்டாக மாறும், அதான் நேச்சுரல் ஃபிக்ஸேஷன். ஸோ நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன் டூ டைப்ஸ் இருக்குது, ஒன்று நேச்சுரல் ஃபிக்ஸேஷன், அனதர் ஒன் இஸ் ஆர்டிஃபிஷியல் ஃபிக்ஸேஷன். ஸோ நைட்ரஜன் ஃபிக்ஸேஷனை யாரெல்லாம் பண்ணுவா நேச்சுரலாக அப்படின்னா லெகுமினஸ் பிளான்ட்ஸ் பண்ணுவோம், லைட்னிங் மின்னல் பண்ணுவோம், சரியா? தென் ஆர்டிஃபிஷியல் ஃபிக்ஸேஷன் வந்து ஃப்ரம் அமோனியா அண்ட் அமோனியம் சால்ட்ஸ், கேபர்ஸ் ப்ராசஸ் மூலமாக கிடைக்கும் அமோனியா, அது மூலமாக நைட்ரஜன் காம்பவுண்டை ப்ரிப்பேர் பண்ணலாம், நம்ம ஆர்டிஃபிஷியலாக ப்ரிப்பேர் பண்ணி பிளான்ட்ஸோட க்ரோத்து கொடுக்கலாம். தென் ஃப்ரம் நைட்ரிக் ஆசிட், அதே மாதிரி அமோனியா தான் நைட்ரிக் ஆசிட்டும் ப்ரிப்பேர் பண்ணணும், நைட்ரேட் சால்ட்டும் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இது மாதிரி காம்பவுண்ட் மூலமாக நம்ம ஆர்டிஃபிஷியலாகவும் நைட்ரஜன் என்ன செய்யலாமா ஃபிக்ஸ் பண்ணலாமா பிளான்ட்டுக்காக. ஓகே, ஸோ நைட்ரஜன்றது யாரில் இருக்குது, பட் யாரில் உள்ள நைட்ரஜனை பிளான்ட்டு அதுவாக என்ன செய்யாது, அந்த எலமெண்டல் நைட்ரஜனை எடுத்து க்ரோத் பண்ண முடியாது, அதால் அதுக்கு என்ன வேணும், நைட்ரஜனை காம்பவுண்டாக மாற்றி கொடுக்கணும். ஸோ அதை நம்ம நேச்சுராகவும் பண்ண முடியும், ஆர்டிஃபிஷியலாகவும் பண்ணலாம். ஸோ நேச்சுராக பண்ணுறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது, லைட்னிங் ஃப்ரம் லெகுமினஸ் பிளான்ட்ஸ், தென் ஆர்டிஃபிஷியலாக பண்ணுறதும் அமோனியாவில் இருந்தோ இல்லை அமோனியம் சால்ட்ஸில் இருந்தோ இல்லை நைட்ரேட் சால்ட்டு, தென் ஃப்ரம் நைட்ரிக் ஆசிட்ல இருந்தோ நம்ம என்ன செய்யலாமா, ஆர்டிஃபிஷியலாகவும் ஃபிக்ஸ் பண்ணலாமா நைட்ரஜன். ஓகே, ரைட். ஸோ தி அப்போ நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன்னா என்னது, ஏதோ ஒரு ப்ராசஸ், நேச்சுரல் ப்ராசஸாகவும் இருக்கலாம் இல்லை ஆர்டிஃபிஷியல் ப்ராசஸாகவும் இருக்கலாம். இந்த ப்ராசஸ் மூலமாக யாரில் உள்ள நைட்ரஜன்ற எலமெண்ட்டை அதோட காம்பவுண்டாக மாற்றி பிளான்ட்டோட க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ண வைக்கணும். ஸோ அந்த ப்ராசஸ்க்கு தான் என்ன பேருன்னு சொல்கிறேன், இட்ஸ் கால்ட் அஸ் நைட்ரஜன் ஃபிக்ஸேஷன். Okay, so these are all the important, for the nitrogen fixation. Okay, so nitrogen fixation, make leguminous plants or a diagram namma kuduthirukanga paathukalani, right? So today in this class, we learn about nitrogen, then occurrence, physical, chemical properties of nitrogen, then uses of nitrogen, then nitrogen fixation. Okay, so next class we will see the next topics. Thank you, students.